நம்ம மீன் குழம்பு வச்சுக்கலாம். எப்படி மீன் குழம்பு வைக்கிறோன்றதை இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாத்தையும் இதை எல்லாத்தையும் நம்ம வதக்கி அரைச்சி தான் நம்ம மீன் குழம்பு வச்சுக்கிறோம். நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிறோம். ஒரு அரை மொழி தேங்காய் போட்டு அதிலே வதக்கலாம். சிம்மில் வச்சு தான் வதக்குறோம். அப்படியே வதங்கட்டும். நம்ம வதக்கி முடிச்சாச்சு. இது கூட கொஞ்சம் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். இதை வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம மீன், இது வந்து பாறை சங்கரா மீன். இது தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு நடு துண்டத்தெல்லாம் வறுத்தலான்னு நான் வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து குழம்புக்கு இன்றைக்கி சூப்பராக மாங்காய் போட்டு இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். எப்படி வைக்க போகிறோன்றதை வீடியோவில் பார்க்கலாம். முழுசும் பாருங்கள். நம்ம மிக்சியில் கொட்டியாச்சு. இது கூட மிளகாத்தூளும் நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். நம்ம மீன் குழம்பு தாளிச்சிடலாம். வெந்தயம், சீரகம் பாருங்கள். வெங்காயமும் பூண்டும் தட்டி வச்சுருக்கோம். நம்ம வதக்கிக்கலாம். நம்ம தக்காளியெல்லாம் போட போகிறதில்ல. தக்காளியெல்லாம் வதக்கி நம்ம அரைச்சிட்டோம். அதனால் தக்காளியெலாம் இப்போ நம்ம சேர்க்கக்கூடாது வதக்கிறதுக்கு. இதெல்லாம் பூண்டு, வெங்காயம் தட்டி வச்சு தான் வதக்கணும். நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்த்து நம்ம அதில் கூட போட்டு அரைச்சி வச்சிட்டோம். நம்ம அரைச்சி வச்சதை இதில் சேர்த்தாச்சு. ஒரு கையில் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு கையில் ஊற்ற முடியாது. அதனால் ஊற்றிட்டு உங்களுக்கு நம்ம வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம மிஷினில் அரைச்சி வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா அப்படியே கொஞ்சம் அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் மேலே பரட்டும். அப்புறமா நம்ம புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம். மேலே எண்ணெயெல்லாம் வந்துருச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை நமக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா கொதி வரட்டும். பாறை மீனும் சங்கரா மீனும் கலந்து குழம்பு வச்சு இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய் எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி வச்சு பாருங்கள். மாங்காய் போட்டு வச்சு பாருங்கள். இன்னும் ஒரு பிடி சாதம் நல்லா உள்ளே இறங்கும் பாருங்கள். குழம்பு கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நாங்கள் வந்து நிறையா புளியை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மாங்காய் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்குவோம். மாங்காய் கரையாது, கல் போல் இருக்கும். இது எங்கள் வீட்டு மாங்காய், மரத்து மாங்காய். அதனால் கல் போல் இருக்கும். நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வரட்டும். அப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். ஒரு கையாலேயே நம்ம வச்சுக்கிட்டு வீடியோ பண்ணுறதுனால மீனை போட்டதை நான் உங்கள்கிட்ட காமிக்கல. ஆன் பண்ண நினைப்பில் நான் மீனை சேர்த்துட்டேன். கடைசியில் நான் ஆனே பண்ணலை வீடியோவை. சரி, நான் மீன் சேர்த்துட்டேன் பாருங்கள். சங்கரா மீனும் பாறை மீனும் கலந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். சரி, மீன் போட்டாச்சு. ஒரு கொதிச்சு வரட்டும். அப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மீன் போட்டாச்சு. நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை மேலே தூவி ஒரு கிண்டி விட்டுடலாம். ஓகேப்பா, செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் மீன் குழம்பு வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.